திருச்சிக்கு போனீங்கன்னா இந்த இடத்த மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. திருச்சி பேர்ட்ஸ் பார்க் வேறு லெவலில் என்ஜாய்மெண்ட் இருக்கும் குழந்தைங்களுக்கு. கித்துவே பார்த்திங்கன்னா பேர்ட்ஸுக்கெல்லாம் ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தா. குழந்தையில 2 வயசில் இருக்கும்போதே பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் இதே மாதிரி இருக்குது, அங்கேயும் கூப்பிட்டு போயிருந்தோம். அங்கேயும் பார்த்திங்கன்னா 2 வயசுலேயே கித்துக்கு வந்து பேர்ட்ஸ்க்கெல்லாம் ஃபீட் பண்ணால் சரி, அதனால் அவளுக்காகவே இந்த இடத்த பார்த்து செலக்ட் பண்ணி இட்டுட்டு போனோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஃபிஷ்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய வகைங்க, அப்புறம் பாம்பு, அடுத்தது கோழி எல்லாமே இருந்துச்சு. கித்து வந்து எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணால். அந்த பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணும்போது தான் அவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணால். பயப்படலை. எல்லாருமே கித்துவை பார்த்து அவ்வளோ ஆச்சரியப்பட்டாங்க. இந்த பாப்பா இவ்வளோ அழகாக ஊட்டுதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்க ஒரு நாளாச்சுட்டுன்னு போங்க.